ஒருவரை இழந்த பின் நாம் நினைத்து இயங்குவது இருந்தபோது இன்னும் கொஞ்சம் அடைந்திருக்கலாமே என்பதுதான். தவறுவிட்ட சந்தர்ப்பங்களின் வேட்டை நாய்கள் ஞாபகங்களை துரத்துகின்றன. ஆனால் ஒரு உறவில் இருக்கும்போது எது நமக்கு தரப்பட்டதோ அது மட்டுமே நமக்குரியது. எல்லாம் கராராக அளந்துதான் தரப்பட்டது. அதுவே சிறந்தது. அதிகமாக அடைந்திருந்தால் இழப்பின் கனல் இன்னும் தாழ முடியாது இருந்திருக்கும். நமது குறைகளை சரி செய்து கொண்டிருந்தால் இழந்திருக்க மாட்டோம் என்றுதான் திரும்ப திரும்ப மறுகுகிறோம். அது ஒரு சுய நிந்தனை. சிகரெட் பிடிக்கும் பழக்கத்தை விட்டிருந்தால், பொசசிவாக இல்லாதிருந்திருந்தால், இன்னும் கொஞ்சம் கூடுதல் வருமானம் இருந்திருந்தால், நம் ஷூக்களில் அழுக்குகள் இல்லாதிருந்திருந்தால், நம்மிடம்தான் எத்தனை குறைகள் அந்த காதலில் இருந்தது. கண்ணுக்கு தெரியாமல் இருந்தது. அதை காண நமக்கு கண்கள் இல்லாதிருந்தது. உன்னை கைவிட்டவர்கள் உன்னிடம் கடைசியாக கேட்பது ஒன்றே ஒன்றுதான். என்னை குற்ற உணர்விலிருந்து விடுவித்துவிடு. அவர்கள் நிம்மதியாக ஒரு புதிய வாழ்வை தொடங்க விரும்புகிறார்கள். நாம் நல்ல நண்பர்களாக இருப்போம் என நீ பொய் சொல்ல வேண்டும். எப்போதும் உன்னை புரிந்து கொள்வேன் என்றும் எப்போதும் உன்னை நேசிப்பேன் என்றும். அவர்களுக்கு தேவை நீ அல்ல, உன் சமாதானம். நம்மை பிரிந்து சென்றவர்கள் நம்மிடம் சிறிது காலம் பாதுகாப்பற்றி உணர்கிறார்கள். நான் பிரிவின் தினத்தில் இன்பாக்ஸை திறந்து எல்லா உரையாடல்களையும் அழித்துவிட்டேன் என்பதை காட்டினேன். இதயத்தை திறந்து அளிக்க இன்னும் கொஞ்சம் காலமாகலாம். இந்த நகரத்தின் பூங்காக்கள் எனக்கு பிரியமானவை. இந்த நகரத்தின் கடற்கரைகள் என்னை லேசாக்குபவை. ஒரு உறவின் முறிவுக்கு பின் நான் அவற்றை இழந்தேன். இங்குதானே வந்தோம், இங்குதானே இருந்தோம் என்ற நினைவின் எரிக்கொள்ளிகள் என் தலைக்குள் விளங்குகின்றன. இந்த நகரத்தில் உறவுகள் முறிவது இயல்பாகிவிட்டது. தனக்குத்தானே பேசிக்கொள்பவர்கள் அதிகரித்து விட்டார்கள். பேருந்தின் பக்கத்து இருக்கையில் ஒருவன் நான் என்ன தப்பு செஞ்சேன் என சொல்லி கண்ணீர் சிந்தியபடி என்னுடனேயே வந்து கொண்டிருந்தான். மனுஷி புத்திரன்.